प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशाद्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु थैंक यू प्रभु हरे कृष्णा प्रभु हरे चिन्ह महाराज பண்ணிறேன் हरे कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम हरे कृष्णा வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம் हरे कृष्णा அத்தியாயம் 9 ராஜ வித்யா ராஜ குவியோகம் மிக ரகசியமான ஞானத்தை பார்க்கிறோம் हरे कृष्णा இதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைத்து சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त जय हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे நாம் எத்தனாவது பாத்துல விட்டோம்? हरे कृष्णा प्रभु जी 7வது ஸ்லோகம் இல்ல மாதாஜி, இந்த 14 ஸ்லோகம் தான் பண்ணணும். எஸ் 13 இது படிச்சுமே நாம. இது இந்த கர்மிகள் பௌதிக பலன்களை அடைவதில்லை, இதெல்லாம் பார்த்தோமே. இதுதான் நம்ம 13 வந்து பார்க்கணும். நான் நோட் பண்ணல, யாராவது வந்து நோட் பண்ணுங்க. 14வது பதம் பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा हरे कृष्णा प्रभु जी படிக்கவா प्रभु जी? படிங்க மாதாஜி. महात्मानस्तु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रिताः भजन्त्यनन्यमनसाः ज्ञात्वा बोधादिमव्ययम्. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களே, குழப்பமடையாத மகாத்மாக்கள் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, குழப்பம் அடையாத அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான இடத்துல கொண்டு வைக்கிறார். பகவானுடைய பக்தர்கள் தவறாதவர்கள். தவறக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பௌதிகவாதிகள். குழப்பமே இல்லாத செயல்படுவாங்க. அதாவது குழப்பமே இருக்காது அவங்களுக்கு. பகவானுடைய பக்தர்கள் வந்து குழப்பமே இருக்காது, தெளிவா இருப்பாங்க. ஆனா தவறக்கூடியவர்கள் யாரும் பாத்தீங்கன்னா பௌதிகவாதிகள். அதுதான் இங்க பகவானே சொல்றாரு, குழப்பமடையாத மகாத்மாக்களே அப்படின்றார். ஏன்னா அவங்க எப்பவுமே பகவானுடைய அரவணைப்புல இருக்கிறாங்க, அவருடைய பாதுகாப்புல இருக்கிறாங்க. பகவானுடைய பாதுகாப்புல இருக்கும்போது, அவருடைய கைட்னஸ் இருக்கும்போது அப்படி எப்படி அவங்க வந்து தப்பா போவாங்க? போக மாட்டாங்க இல்லையா? 100% போக மாட்டாங்க. அப்ப நாம எப்படி இருக்கணும்? நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும்? பகவானை சார்ந்து இருக்கணும். நமக்கு செய்யற செயல் ஒண்ணும் பாத்தீங்கன்னா அகர்ம வழியில இருக்கணும். அகர்ம வழின்னு சொல்லும் போது வேத சாஸ்திரங்களை உணர்ந்து செயல்படுற மாதிரி இருக்கணும். இப்ப எல்லாருமே வந்து இப்ப இந்த குரூப்ல இருக்கவங்க ஷெல்ஃப் எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியாது, தீட்சை எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியாது. ஏன்னா இப்ப நம்ம 2வது லெவல் வந்திருக்கிறோம். அதனால குறைஞ்சது கொஞ்ச நாள் ஆகணும், ஒரு 6 மாசம் 1 வருஷம் ஆகணும். அட்லீஸ்ட் இந்த 5வது அத்தியாயத்துல படிப்போம். லெவல் 1ல 2ல வந்திருக்கீங்க, இனி வர வர படிப்பீங்க. எது சொல்ல வரேன்னா, பகவானுடைய பாதுகாப்புல இருக்கணும்னா நாம வந்து ஒரு ஷெல்டர் எடுத்துக்கணும். நமக்கு ஒரு பாதுகாப்பு. முழுமையா பகவானுக்கு முழு நேர பக்தி கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த நிலைக்கு வருதுன்னா நம்ம ஷெல்டர் கண்டிப்பா எடுத்துக்கணும். ஆனா நீங்க இப்ப எடுக்க வேண்டாம். லெவல் 2ல எடுத்து முடிச்சுட்டு லெவல் 3ல வரும்போது நீங்க எடுத்துக்கலாம். முழுமையா நீங்க ஒரு ஷெல்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 வருஷம் நீங்க அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ண பிறகு
அதை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டா உங்களை கண்ட்ரோல் எடுத்துருவார், பகவான் கண்ட்ரோல் எடுத்துருவார். அதுக்காக குடும்பத்தை விட்டு வெளியே வர்றது, நான் வந்து ஒரு சன்னியாசி ஆயிட்டேன், நான் ஒரு பிரம்மச்சாரி ஆயிட்டேன், நான் பகவானுடைய அடிபணிச்சிட்டேன், அதனால வந்து எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் செய்யுது, அப்படிலாம் கிடையாது. நீங்க எப்பவும் வழக்கம் போல இருக்கிறது இருக்கலாம். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா உங்கள் செயல்பாடை மாத்திப்பீங்க, தவறு நம்ம திருத்திப்பீங்க, அவ்வளவுதான். இந்த தவறு செய்யக்கூடாதுன்னு திருத்த ஆரம்பிச்சிருவீங்க. என்ன தெரியாம இருக்க நம்ம தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணிருப்போம், இப்ப நாம அதை செய்யாம கண்ட்ரோல் பண்ணுவோம். அதுதான் இங்க கொடுக்குறாரு, அதுதான் நம்ம ஷெல்டர். அது வேதங்கள் மூலியமாக, நம்ம ஆச்சாரிகள் மூலியமாக நாம அதை எடுத்துக்கிறோம். அப்ப நாம அந்த குழப்பமே நமக்கு வராது. தெய்வ பகவானுடைய அவருடைய பாதுகாப்புல வந்துட்ட பிறகு நாம தவறே பண்ண மாட்டோம். இந்த பௌதிகத்துல வாழ்ந்தா கூட நமக்கு பணம் சம்பாதிக்கணும், ஆபீஸ்லயோ எங்கேயோ வேலை பார்த்தா கூட சரி, ஒழுக்கமா இருப்போம். நம்ம அந்த ஜிக்ஜாக் எல்லாம் பண்ணவே மாட்டோம், எனக்கு தேவையில்லை அப்படின்னு. அது தவறாகவே அதாவது தவறு செய்யக்கூடிய இடத்துல நாம இருந்தா கூட சரி, தவறு செய்யக்கூடிய இடத்துல இருந்தா கூட நாமளும் சரியா இருக்கணும்னு நினைப்பாங்க. தவறு செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடாது. அது நீங்க பக்குவம் அடைஞ்ச பிறகு அங்கிருந்து விலக ஆரம்பிச்சிருவீங்க. அது உங்களுடைய ஸ்டைல், அது அது உங்களுடைய தர்மம். அது அது நான் அதை வந்து ஆன்மீகம் சொல்லாது, அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆனா அந்த தவறு செய்யக்கூடிய இடத்துல இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு ஒயின் ஷாப்ல வேலை பார்க்கறாருன்னு வச்சுக்கலாம், அது அவர் தொழில், அவருடைய தொழில் அது. அப்ப அந்த தொழிலை விட்டு அவர் வர முடியாது, அது வாழ்வாதாரம் அதானே, இல்லைங்களா? அவரு நல்ல ஆன்மீகத்தை உள்வாங்கிட்ட பிறகு அவர் என்ன நினைப்பாரு, நாம செய்யற தர்ம தொழில மத்தவங்களுக்கு பாதிப்பு வருதுன்னா, சமுதாயத்துக்கு பாதிப்பு வருதுன்னா இது வேண்டாம் அப்படின்னு விலக ஆரம்பிப்பார். அப்ப எங்கிருந்து கனிஷ்டக அதிகாரி வந்து மத்தியம அதிகாரியா ஆகிறாரு. அப்ப அவரே புரிஞ்சுப்பாரு பகவான் என்ன பண்றாரு, அவருக்குள்ள இருந்துகிட்டு அந்த அந்த உணர்ச்சியை உண்டு பண்றாரு பகவான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடுவாரு. நம்ம சொல்லி தர தேவையில்லை, இல்லைங்களா? அந்த மாதிரி செயல்பாடு பகவான் கொடுப்பார் நமக்கு. அவரோட பாதுகாப்பு நம்ம வந்துட்டா போதும். அப்ப அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அடிபற்றவனாக அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளான். நாளைக்கு ஒரு ஸ்ரீமத் பாகவதம் எடுக்க போறேன். அந்த கிளாஸ்ல இந்த ஒரு கதை சொல்லலாம்னு பிளான் பண்ண, அந்த கதை இங்கே சொல்லிடுறேன். எப்படி பாதுகாப்புல இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலராமரும் பகவான் கிருஷ்ணரும் என்ன பண்றாரு, அவங்க வீட்டுல விளையாடிட்டு இருக்காங்க. சின்ன அதாவது ஒரு 8-9 வயசு இருக்கும், அந்த வயசுல இருக்கிறாங்க, அந்த பிராயத்துல இருக்கிறாங்க. அப்போ இடையக்குல சிறுவராக 2 பேர் வராங்க, சகோதரர்கள் வராங்க. 2 பேர் வந்து பகவான் கிட்ட கேட்கிறாங்க, பலராமரும் கூட இருக்கிறார், கேட்கிறாங்க, ஐயா நாங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருக்கிறோம், நாங்க இடையக்குல சிறுவர்கள், நாங்க இடையக்குல இட கொடுத்தலாம் நாங்க, அதனால எங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு உணவு கொடுக்குற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும், உணவு இருந்தா நல்லா இருக்கும். அப்போ உடனே பகவான் என்ன சொல்றாரு, அதாவது இந்த இடத்துல யாகம் நடத்துறவங்க, எனக்கு பாராயணம் பண்றவங்க, அதாவது தர்மகாரியங்கள்லாம் பண்றவங்க, வேதத்தை படிக்கிறவங்க, இது மாதிரி பிராமணர் கொஞ்சம் பேர் எனக்கு தெரியும். இந்த பிராமணன் கிட்ட போய் இப்போ வந்து அம்பரீஷி யாகம் நடக்குது, ஒரு சில யாகம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த யாகத்துல இருக்கிற அந்தனர்கிட்ட போய், பிராமணர்கிட்ட போய் சொல்லுங்க, நாங்க சொன்ன மாதிரி என் அண்ணனையும் என்னையும் என் பேரை சொல்லி நாங்க அமிச்சோன்றத போய் சொல்லி அவங்க கிட்ட யாசனம் கேளுங்க, அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு பகவான். சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த 2 சிறுவர்களும் போறாங்க. போய் அந்த அம்பரீஷ் யாக நடகத்துல போயிட்டு கேட்கறாங்க. அப்போ அந்தணர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதை காதுலயே போட்டுக்கல. அவங்க 2 பேரும் காதுலயே, அவங்க சொல்றதை காதுலயே போட்டுக்கல. இது மாதிரி என்ன பகவான், இவரு கிருஷ்ண பரமாத்மா என்ன அமைச்சிருக்கிறாரு, பலராமரும் இங்க சொல்லி கொடுத்தாருங்க, இங்க போய் கேளுங்கன்னு சொல்லியிருக்காருங்க, ஏதாவது யாசனை பண்ணுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேவர்கள் மேல இருக்கிற தேவர்கள் மாதிரி பூலோகத்துல இருக்கிற தேவர்கள் யார் தெரியுங்களா, நீங்க தான். பிராமணர்கள் எல்லாமே பூலோக தேவர்களாம் அப்படி சொல்லி வர்ணிக்கிறாங்க இந்த சிறுவர்கள், இதயக்குள்ள சிறுவர்கள். ஏன்னா வேதமா அப்படிதான் சொல்லுது, பிராமணர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பூலோகத்தோட தேவர்கள் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க நிறைய ஞானத்தை பண்ணுவாங்க,
ஏன்னா தேவர்களோட வந்து பாத்தீங்கன்னா கூட ரசோ குணம் இருக்கு, தமோ குணமும் இருக்கு, சத்துவ குணம். ஆனா இந்த இடத்துல ரசோ குணத்துல இருக்கிறாங்க. பகவானே சொல்லி விட்டுருக்கார், பரமாத்மாவே சொல்லி விட்டுருக்கார். அந்த ஞானம் இல்லாம அவங்க உதாசனப்படுத்திட்டு அவங்க காதுலயே வாங்காம இருக்கிறாங்க. இவங்க என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க, அவங்க சட்டையே பண்ணல. அவங்க பாட்டுல அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க ஸ்டைலா உட்காந்துக்கிட்டு யாசனம் இது பண்ணிட்டு இருக்காங்க, பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க, பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு இருக்காங்க, அக்னி குண்டத்துல நெய்யை ஊத்திக்கிட்டு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்து பண்ணிருக்காங்க. ஏன் என்ன காரணம்? தான் என்ற அகந்தை. நான் வேதம் படிச்சிருக்கிறேன், என்னாலதான் இந்த மழை வருது, என்னாலதான் இந்த இயற்கை சீற்றங்கள் இல்லாம இருக்கு அப்படின்ற அகந்தை. பகவானுக்கு நான் மட்டும்தான் தொண்டு செய்வேன் அப்படின்ற ஒரு அகந்தை. அது பிராமணுக்கே உள்ள குவாலிட்டி மாதிரி ஆயிடுச்சு அந்த காலத்துல. அந்த மாதிரி இருந்து இந்த காலத்துல ரொம்ப மோசம். அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வர்றது அப்படிதான். ஒரு நல்ல படிச்ச வந்த பாத்தீங்கன்னா என்ன பண்றான், தப்பு தப்பா வழிக்கெல்லாம் போறான். மிடில் கிளாஸ்ல படிக்க தெரியாதவன் ஏதோ ஒண்ணு நம்ம இருந்த வச்சு நம்ம குழைக்கணுமே குழைக்கலாம். சோ இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்த பிறகு இவங்க உதாசீனப்படுத்திட்டாங்கல்ல, உடனே பகவான் கிட்ட வராங்க, திருப்பும் வராங்க ரெண்டு பேருமே. ஐயா இந்த மாதிரி நீங்க சொல்லி விட்டீங்க, போய் கேட்டா அவங்க காதுலயே போட்டுக்கல. அப்போ அவரு பகவான் அந்த அந்த இடத்துல ஆச்சாரி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவான சாதாரண உருவத்துல இரண்டு கை சுரூபத்துல வந்திருக்கிறாங்க ரெண்டு பேருமே, அதனால அவர் சாதாரண மனிதராக அவங்க நினைச்சிட்டாங்க பிராமணர்கள் இடத்துல ஆச்சாரி சொல்றாரு. சரி, உடனே பகவான் என்ன சொல்றாரு, பிராமணோட பத்தினி இருக்காங்க, பத்தினிகள் அவங்க என்னுடைய வந்து அந்த பத்தினிகள்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள். அவங்க எனக்கு சேவை மனப்பான்மையோட சேவை பண்றவங்க, சதா நேரமே என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க. அவங்க கிட்ட போய் கேளுங்க, நாங்க சொன்னதா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே திரும்பவும் இந்த சிறுவர்கள் என்ன பண்றாங்க, யாகசாலைக்கு போறாங்க. அங்க யாகம் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் இந்த அந்தனர் வீடு எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நேரா அந்த தர்ம பத்தினி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல போய் சொல்றாங்க, ஐயா இந்த மாமா இந்த மாதிரிமா. அப்போ அவங்களையும் வர்ணிக்கிறாங்க, இவங்க தர்ம பத்தினிகளையும் வர்ணிக்கிறாங்க. வர்ணிச்சுட்டு, நீங்க தேவர்களோட தேவிகி நீங்க, அதனால எனக்கு யாசனை கேட்டு நாங்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்களேன், பசிக்குது, சாப்பிட உணவுன்னு. அப்போ உடனே அவங்க என்ன சொல்றாங்க, என்னோட கணவர்லாம் யாக குண்டத்துல இருக்கிறாங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு இத வந்து பகவானே சொல்லிட்டாரு இல்லையா, கிருஷ்ண பரமாத்மாவே பலராமையாவும் சொல்லிட்டாரு இல்லையா, அதனால நான் உடனே பலகாரம் ரெடி பண்ணிக்கிட்டு உடனே கன நேரத்துல நான் வந்து நிக்கிறேன், நீங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ இந்த சிறுவர்கள் இரண்டு பேருமே வந்து பகவான் கிட்ட வந்துட்டாங்க. அப்போ வந்து சொன்னாங்க, அப்போ பகவான் சொல்றார், என்னுடைய பக்தி கோபர்கள், அவங்க எல்லாம் கோபிகர்கள், அவங்க எல்லாம் என்னுடைய பக்தர்கள் மகாத்மாக்கள் அப்படின்றார். என்னுடைய பக்தர்கள் மகாத்மாக்கள், அப்படிப்பட்டவங்க அவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நிறைய விஷயங்கள் சொல்றாரு பகவான். அவர் சொன்ன உடனே அதுக்கப்புறமா இந்த பத்தினிகள் என்ன பண்றாங்க, அவங்க வீட்டெல்லாம் சமையல் பண்ணி நிறைய நிறைய, ஏன்னா பகவானே சொல்லிட்டாரு இல்லையா, உடனே எல்லாம் ரெடி பண்ணி வராங்க. இந்த இடத்துல பகவான் என்ன பண்றாரு, ஒரு சத்சங்கம் நடக்கிறார். அந்த இடைக்குள்ள சிறுவர்களுக்கு ஒரு சத்சங்கம் நடத்துகிறார். ஏன் சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த பத்தினிகளை பத்தி சொல்றாரு, தர்ம பத்தினிகளை பத்தி. இவனுங்களாவது பரவாயில்ல, பிராமணர்கள் வேதம் படிச்சிருக்காங்க, பாராயணம் பண்றாங்க, யாகம் யாகம் நடத்துற அந்த சட்ட திட்டங்கள் தான் தெரியும், இவ்வளவு கல்வி ஞானம் இருக்கு, ஆனா இவங்க இப்படி ஆயிட்டாங்களே. ஆனா இந்த பத்தினிகள் பாருங்க, வேதம் படிக்கல, வேதம் படிக்க கூடாது, மாதாஜிகள் வேதம் படிக்கல இல்லைங்களா, சம்பிரதாயம் தெரியாது அவங்களுக்கு, அந்த கேள்வி ஞானம் இருக்காது, எதுவுமே இல்லாத பாருங்க, என் மேல பக்தி இருக்கிறதுனால அவங்க எல்லாரையும் விட அவங்க முதன்மையில வந்துட்டாங்க. பத்தினிகள் என்னைக்குமே என்னுடைய பத்தினிகள் எல்லாமே, அதாவது என்னுடைய அதாவது மகளிரை பத்தி, மாதாஜிகளை பத்தி அவ்வளவு அழகா பகவான் வந்து கொடுக்குறாரு.
தன்னுடைய கணவன் எப்படி போனாலும் பரவாயில்லை, என்னுடைய பகவான் அப்படின்னு. அப்போ அந்த ஆத்ம தத்துவத்துல எப்படி உணர வைக்குதுன்னா பாத்தீங்கன்னா பக்தி மூலியமா தான் உணர வைக்கும். அவங்க ஆத்ம தத்துவத்தை பத்தி தெரியாது, அந்த அந்த விஷயமே தெரியாது. சாங்கிய தத்துவம் என்ன தெரியாது அவங்களுக்கு, ஆனா பக்தி மட்டும்தான் தெரியும். பகவான் சொல்லிட்டார் உடனே என்ன பண்றாங்க, டக்கு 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 டக்குன்னு எல்லாம் பரம ரெடி போறாங்க. பார்த்தா அங்க இடதுக்குள்ள சிறுவர் மேல இவரு பகவான் கையை போட்டுக்கிட்டு 2 பேர் தோடகிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப இந்த இடத்துல இவங்க 2 பேரும் போய் எல்லாம் போறாங்க, எல்லா தர்ம பத்தினிகள் எல்லாம் போறாங்க. போய் அவங்கள பார்த்துட்டு அங்க பகவான் அப்படி வர்ணிக்கிறாங்க. அவங்க சைட்ல வர்ணிக்கணும். அவங்க அந்த ஞானமே இல்லை, ஆனா வாயில வந்து வர வார்த்தைகள் வேதமா வருது. வேதமா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு, வேதம் படிக்க கூடாது இல்லையா மாத்தாச்சிக்கெல்லாம், அந்த வேதத்தை அப்படியே வாயிலே சொல்றாங்க. ஏன்னா அவங்க பேசுறது எல்லாமே வேதம் தான். பகவான் அந்த வேதத்தை கொடுக்குறாரு, அவ்வளவு அற்புதம் கலையை கொடுக்குறாரு அவங்களுக்கு. அவனா அறிவாளி தேவையில்லை, முட்டாளும் தேவையில்லை, எதுவும் பார்க்க மாட்டாரு அவர். என்னுடைய பக்தன் வேதங்கள், அவன் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே வேதம் தான் அப்படின்றார். அப்போ அந்த மாதாஜிக்கு அந்த தர்ம பத்தினிகள்லாம் வந்து அவ்வளவு அழகா பகவான் கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, அப்ப பகவானும் அங்க ஒரு கொடுக்குறாரு, விளக்கம் கொடுக்குறாரு. ரொம்ப அழகா இருக்கும் அந்த இடம் வந்து. ஒண்ணும் இல்ல, உங்க கணவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து யாகம் நடத்தின்னு இருக்காங்க. அதெல்லாம் கூட பொருள்படுத்தாம எங்க நான் சொன்னன்றதுக்காக வந்திருக்கீங்க பாத்தீங்களா அப்படின்னு. உடனே அந்த பத்தினிகள் சொல்றாங்க, தர்ம பத்தினிகள், பகவானே உன்னுடைய உறவு இருக்கு பாத்தீங்களா, அந்த உறவு தான் எனக்கு இம்பார்ட்டன்ட் பகவானே. எனக்கு கணவர் தேவையில்லை, சமுதாயம் தேவையில்லை, மகன்கள் தேவையில்லை, யாருமே எனக்கு தேவையில்லை, உன்னுடைய உறவு தான் பகவானே எனக்கு முக்கியம் அப்படின்னு எல்லா கோபியர்களும் சொல்றாங்க. அந்த பத்தினிகள் எல்லாம் சொல்றாங்க. உன்னுடைய கால் மண்ணு இருக்கு பத்தியா, அந்த மண்ணு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுதான் என்னுடைய முத்தி அப்படின்றாங்க. பகவானுடைய கால் மண்ணு இருக்கு பாருங்க, அதுதான் எனக்கு முத்தி அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு கோபர்கள் கோபிகள் பாத்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க. அப்போ உடனே பகவான் என்ன சொல்றாரு அந்த இடத்துல, நீங்க உடலால பந்தப்பட்டுதான் இருக்கிறீங்க, தன்னுடைய கணவருக்கு நீங்க உடலால பந்தப்பட்டு இருக்கிறீங்க, ஆனா ஆத்மாவால என்கிட்ட இருக்கிறீங்க. இது எவ்வளவு அற்புதம் பாருங்க. அதாவது பக்தன் அப்படிதான் இருப்பான், உடல் மாத்திரம் தான் இருக்கும், ஆத்மா எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருக்கும். பகவான் மனதை எங்க பகவான் கிட்ட கொடுத்துருவாங்க, உடல் மாத்திரம் தான் இங்க இருக்கும். அதனால நீங்க திரும்பவும் வந்து உங்க கனவு கிட்ட போயிடுங்க அப்படின்னு கோபர்கள். நாங்க இல்ல, நாங்க போக மாட்டோம், அவங்க ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, நான் இங்கதான் இருக்க போறோம் அப்படின்றாங்க. இல்ல, பகவான் என்ன பண்றாரு, இல்ல நீங்க போய் தான் ஆகணும். சரி, உடனே அவங்க என்ன பண்றாங்க, போறாங்க. போயிட்டு அந்த யாகசாலத்துல போன உடனே அவங்களும் அந்த பிராமணர்களும் ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்ட பிறகு அந்த இடத்துல பிராமணரோட குணத்தை அப்பதான் உணர்றாங்க. இவங்கெல்லாம் வந்து மாதாஜி என்னுடைய பத்தினிகள் வந்து வேதங்களை படிக்கல, உபநேசங்கள் படிக்கிறாங்களே தவிர வேதங்கள் படிக்கல, ஆனா புராணங்களை படிச்சிருக்கிறாங்க. எப்படி இவ்வளவு மகத்துவம் இவங்களுக்கு இருக்கு. அப்ப நாம எப்படி, இப்ப நாம வேதம் படிச்சிருக்கிறோம், யாகம் நடத்துறோம், சொற்பொழிவு கொடுக்குறோம், இவ்வளவு விஷயங்கள் கொடுக்குறோம், நமக்கு இல்லாத தகுதி அவங்களுக்கு வந்துட்டு. அதுக்கு என்ன மூல காரணம்? பக்தி, பகவான் மேல முழு நம்பிக்கை. நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாததான் பகவானுடைய பாதுகாப்பு இல்லை அவங்களுக்கு. அதனாலதான் அந்த நிலையில அவங்க போய் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க உணர்றாங்க, அந்த புரோகிதர்லாம் உணர்ந்துட்டு நாம எப்படிப்பட்ட செயல் செஞ்சிட்டோமே அப்படின்னு வெட்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க சாத்வீகமா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பக்தி. நம்ம கீதையை படிக்கலாம், உபநேசங்களை படிக்கலாம், வேதங்களை படிக்கலாம், அதெல்லாம் வந்து ஞானம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நமக்குள்ள இருக்கிற ஒரு ஜீன் இருக்கு, இயற்கையாவே எல்லாருக்கும் இருக்கு, மனிதனாக பிறக்கப்பட்ட எல்லாருக்கும் இருக்கு, ஜீன் இருக்கு. அந்த ஜீன்ல இறை உணர்வு கண்டிப்பா இருக்கும். அந்த இறை உணர்வை நாம மேல கொண்டு வரணும்னா பகவானுடைய துதி பண்ணாவே போதும், பகவானுடைய நாமத்தை சொன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்துடும், அவர் பாதுகாப்பு நமக்கு வந்துடும். அது ரொம்ப அழகா சொல்றாரு. பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அடிபற்றவனாக மறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளான் என்னுடைய பக்தன். அவனுக்கு குழப்பமே இருக்காது, குழப்பமே இல்லாம ரொம்ப அற்புதமா பக்தி சரிங்களா.
அப்படி யார் உங்களை மதிக்கிறாங்க பாருங்க. மகாத்மாக்கள், பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபடுவார்கள். சுய இன்பத்திற்காக, முக்திக்காகவோ ஆசை இல்லாமல் இருப்பது, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம முதல் லெவல்ல இருக்கும்போது நம்ம என்ன படிப்போம்? இப்ப கோயிலுக்கு போனோம்பா. எதுக்காக கோயிலுக்கு போறோம்? நம்ம பாவம் எல்லாம் போகணும், பகவான் லோகத்துக்கு போகணும், முக்தி கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். லெவல் 2 லெவல் 3ல இப்ப நீங்க இப்ப லெவல் 3 இப்ப லெவல் 2 நினைப்பீங்களா? இப்ப சொல்லிட்டாரு பகவான், சுய இன்பத்திற்காக, முக்திக்காக ஆசை இல்லாமல் இருப்பது. அப்போ முக்தியில நம்ம எப்படிதான் பக்தி கொடுக்க முடியும்? அதுதாங்க பக்தி. எனக்கு முக்கிய தேவையில்லை. அங்கிரீஷ மகாராஜா மாதிரி இருக்கணும் பக்திய. அங்கிரீஷ மகாராஜே சொல்றாரு, இந்த லோகத்துல வேணா வச்சுக்கோ, எங்க கலியுகத்துல, இந்த பூலோகத்துல, சொர்க்கலோகத்திலேயே படைச்சுக்கோ, இல்ல அதுல பக்கத்திலேயே வச்சுக்கோ, புழுவா கூட என்ன படைச்சிங்க. புழுல என்ன மாதிரி புழு தெரியுங்களா? மலம், மனித மலம், மிருக மலத்து மலம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்கிற புழு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த புழுவா கூட என்ன படைச்சிக்கோ, அதுக்குன்னு பார்த்து நான் ரெடியா இருக்கிறேன். ஆனா சதா நேரம் உன்னுடைய பக்தியில நான் இருக்கணும் பகவானே. எனக்கு அந்த உடல் கிடைச்சா, எந்த உடல் கிடைச்சாலும் எனக்கு பரவாயில்லை, ஆனா முழு நேரம் உன் சிந்தனையில இருக்கணும் அப்படின்னா. உன் லோகத்தோட வரணும்னு ஆசைப்படல பகவான் என்றான். இதுதாங்க அனநிய பக்தி. எந்த ஆசையும் தேவையில்லை அவருக்கு. பக்தி உள்ளவன் எந்த ஆசையும் கேட்க மாட்டான் பகவான் கிட்ட. எனக்கு இது வேணும், அது வேணும் கேட்க மாட்டான். முற்றிட கேட்க மாட்டான். நீங்க லெவல் 3 லெவல் 4ல வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பாகுபாடு உங்களுக்கு தெரிய வந்துடும், அந்த பக்தி உங்களுக்கு தெரிய வந்துடும். பரமபுருஷ பகவானை நடுநாடா கொண்டிருந்தான் மனுஷா. அப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உறவே நமக்கு தேவையில்லை நினைப்பான். உரிமை உணர்வு வந்து விடுபட்ட தன்மையில இருக்குன்னு நினைப்பான். சதா நேரமும் பகவான் நினைச்சுட்டே இருப்பான். இயற்கை வேணும், இயற்கையை அனுபவிக்கணும். நாம எல்லாம் ஒரு கிரகஸ்தன். நம்ம வீட்டுல ஒரு கணவர் இருக்கார், நம்ம மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்காங்க, சமுதாயம் இருக்கு, வேணும். அதை விட்டு வரக்கூடாது. அந்த கர்மத்தை, அந்த கர்மாவை அனுபவிச்சுதான் ஆகணும். எப்படி அனுபவிக்கணும்? பற்றற்ற தன்மையை அனுபவிக்கணும்ன்றார். நடுநாயகனாக இருக்கிறார் பகவான். அவரை நடுநாயகனா நிக்க வச்சு நாமும் பௌதிகத்திலும் இருக்கலாம், ஆன்மீகத்திலும் இருக்கலாம். பற்றற்ற தன்மையா பௌதிகத்தில இருந்து முழு நேரம் பகவானுக்கு நினைவோட இருந்தா போதும். பக்தர்கள் சங்கத்துல சேவை செய்யுதல். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள், 6 மாசத்துல ஒரு நாள், இல்ல வருஷத்துல ஒரு நாளாவது நல்ல நாளும் வரும் இல்லையா? பிறந்த நாள் வரும், திருமண நாள் வரும், காலேஜ் படிச்ச நாள் வரும், ஏதாவது ஒரு நல்ல நாள் வரும் இல்லையா? அந்த நாள்ல போய் கோயிலுக்கு போய் சேவை பண்ணுங்க. வருஷத்துல ஒரு நாளாவது பண்ணுங்க. இந்த மாதிரி பஜனையில போய் கலந்துக்குங்க. அங்க கலந்து அந்த பக்தர்கள் சேவத்துல சங்கத்துல சேரும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்க மாற்றம் இருக்கு. ஒரு நாள் நீங்க நின்று பாருங்க, கோவில உட்காந்து சேவை பண்ணி பாருங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கோவிலை சுத்தப்படுத்துறது, அந்த கோவிலை இது பண்றது, என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் சேவை ஒரு நாள் ஃபுல்லா முழுக்க இருந்து பாருங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம். அந்த பக்தர்கள் சங்கம் அவ்வளோ ஒரு எனர்ஜி கொடுக்கணும். பலன் என்னன்னு பாருங்க. அவர்கள் பகவான் கிருஷ்ணரின், அதாவது தெய்வீக பிரகிருதியால், அதாவது தெய்வீக இயற்கையால் பாதுகாக்கப்படுகிறார்கள். ரொம்ப அழகா சொல்லிருக்காரு பாருங்க. உடல் வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்திலையும் இருக்கும், ஆன்மீகத்திலையும் இருக்கும். இந்த உடல் பகவானுக்கு கொடுத்தது இல்லைங்களா? இந்த உடலை தெய்வீகமான உடல் ஆகணும். இது பகவானுடைய அம்சம். இந்த உடல் நாமெல்லாம் பகவானுடைய அம்சம். இந்த உடலை பௌதிக தன்மை தான் இருந்தாலும் அது இந்த இயற்கைய, இந்த பிரகிருதிய பகவான கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். இந்த உடலை அவரு எடுத்துக்கணும், டேக்கப் பண்ணிக்கணும். அந்த உடலை அவர் எடுத்துக்கணும். அப்ப எப்படிப்பட்ட பக்தி இருக்கும்னா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. இந்த உடலை அவருக்கு ஒப்படைச்சிடணும். வேதங்கள் சொல்ற மாதிரி நாம அதை ஃபாலோ பண்ணா போதும். அவர் நம்ம பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சு. இதுல நம்பிக்கை இருக்காது நிறைய. இதெல்லாம் சாத்தியப்படையுமான்னு கேட்பாங்க. கண்டிப்பா 100% படும். அது எப்பன்னா உடனே ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர் பாதுகாப்புல போனோம்னா நம்ம என்ன பண்ணணும்? திலகம் விட ஆரம்பிக்கணும். இந்த 4 விதமான அந்த குவாலிட்டி நம்ம கொண்டு வரணும். 4 விதமான கதவுகள் சொல்லுவாங்க, 4 விதமான தூணுகள் சொல்லுவாங்க. மாமிசம் உண்ணக்கூடாது, தவறான பாலுணர்வு, கேம்பிளிங் சீட்டாட்டம் இருக்கக்கூடாது, அப்புறம் இந்த மது போதைகள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் விட்டுணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவீங்க? இன்னும் ஒரு 3 மாசம் போற பிறகு டீ காஃபி குடிக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் பிறகு ஆனியன் கார்லி கூட சாப்பிட மாட்டீங்க, வெங்காயம் பொருளோட போட்டு சாப்பிட மாட்டீங்க. அப்புறம் பகவானோட பிரசாதம் தான் நான் சாப்பிடுன்னு சொல்லுவீங்க. ஏன்னா இயற்கைய பகவானுக்கு சாதகமா பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு சாதகமா இல்லை, பகவானுக்கு சாதகமா பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
இல்லைங்களா? அப்போ அவருடைய பாதுகாப்புல நம்ம வந்து அப்ப அழகா நீங்க ஷெல்டர் எடுத்துப்பீங்க. ஷெல்டர் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க தீட்சை எடுத்துப்பீங்க. பகவானுடைய அரவணைப்புல இருக்கும் போது நம்ம ஷெல்டர் எடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம், அவர் பார்த்துப்பார் நம்மள. பகவான் மேல நம்பிக்கை வச்சு வராம இல்லாம நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14வது பதம். ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? யாரும் படிக்க மாட்டீங்க? குருஜி படிங்க மாதாஜி. வட்டீங்களா? என்ன படிக்கணும்? 14வது பதம், 9வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்கிறவா பிரபுஜி? யாராவது எப்போதும் படிங்க மாதாஜி. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்த திருடவ்ரதாः நமஸ்யந்தஸ்த மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். எடுத்து சொல்றாரு பாருங்க. இந்த 9வது அத்தியாயத்துல ராஜவித்யா ராஜ குபியோகத்துல எப்படி சொல்றாரு பகவான்? என்னுடைய பக்தன் பொறாம இருக்காது, என்னுடைய அரவணைப்பு இருப்பான், என்னுடைய மகாத்மாக்கள் எனக்கு பிரியமானவர்கள், மகா ஆத்மான்றார். உண்மையிலே அதான் ஆத்ம ரூபத்துல நம்ம சச்சிதானந்தமா செயல்பட்டோம்னா நம்மளாம் மகா ஆத்மாக்கள். யார் சொல்றார்? பகவானே சொல்றார். அவருடைய புகழ், அவருடைய கீர்த்தனம், சங்கீர்த்தனம் பண்ணணும். கோவில வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது வாங்க. கோவில எங்கேயாவது உங்க பக்கத்துல இருக்க இஸ்கான் கோவிலுக்கு போங்க, எங்கேயாவது போங்க, கோவிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, விஷ்ணு கோயிலுக்கு போங்க, நாராயண கோயிலுக்கு போங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. ஆனா விஷ்ணு நம்ம இஸ்கான் கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப, அதாவது 11 மணில இருந்து 2 மணி வரைக்கும் மதியம் ரொம்ப அழகா கீர்த்தனை நடக்கும். ராஜபோகம் இருக்கும். பகவானுக்கு ராஜபோகம் கொடுப்பாங்க. ராஜபோகம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகமான கீர்த்தனை இருக்கும். அந்த கீர்த்தனை கேட்க கேட்க அங்கிருந்து நகரவே மாட்டீங்க. அவ்வளோ எனர்ஜியா இருக்கும் நமக்கு. ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா ஒரு நாளா போய் பாருங்க, அந்த கோவில்ல போய் பாருங்க, இஸ்கான்ல போய் பாருங்க. அந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணுவாங்க, ரொம்ப அழகா. அதை கூட சேர்ந்து நாம அதை காதால கேட்டாவே போதும், நமக்கு அந்த உறுதித்தன்மை நமக்கு வந்துடும், நம்பிக்கை வந்துடும், திடமான குறிக்கோள் நமக்கு வந்துடும். இப்படிதான் செயல் பண்ணுன்ற ஒரு அந்த ஞானம் வந்துடும் நமக்கு. ரொம்ப அற்புதமா வரும் பகவானுடைய. அதே மாதிரி அவருடைய லீலை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபிப்பாங்க. இப்போ ஒரு பிரபுஜி ஒரு இருக்காரு, இல்ல ஷெல்டர் எடுத்துட்டாரு அவரு, 2-3 மாசத்துக்கு எடுத்திருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எப்படி ஜபிக்கணும்ன்றத நான் ஒன்னும் சொல்லி கொடுக்கல அவங்களுக்கு, ஒரு அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பகவான உள்வாங்கி நாம பகவானுக்கு பண்ணணும் கம்ப்ளீட்டா. அதாவது செல்போன் நோண்டுறது, டிவி பாக்குறது, புக்கு படிச்சுக்கிட்டு ஜபம் பண்றது, அதெல்லாம் செயல்படாதீங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் நேரம் ஒதுக்கி எங்கேயாவது வீட்டுலயே ஒரு தனிமையான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு பகவானுடைய அவருடைய உருவத்தை நினைங்க. அங்க போட்டோ இல்லைனாலும் பரவாயில்லை, அவருடைய விக்கிரகத்தை உள்வாங்குங்க. உள்வாங்கிக்கிட்டு அங்க உட்கார்ந்துக்கிட்டு பகவான் கால் பாதம், அந்த கால்ல அந்த 5 10 விரல் இருக்குப்பா. அந்த 10 விரல், ஒரு விரல் எவ்வளவு அழகா இருக்கு, கட்ட விரல். இந்த நடு விரல் எவ்வளவு அழகா இருக்கு, அந்த துண்ட விரல் எவ்வளவு அழகா இருக்கு. இதுல இந்த நகை போட்டா நல்லா இருக்கும் இல்லையா, அந்த அந்த கொலுசு இந்த மாதிரி கொலுசு போட்டா நல்லா இருக்கும் இல்லையா, அவர் ட்ரெஸ் இப்படி போட்டா நல்லா இருக்கும் இல்லையா, அவருடைய ஒட்டியானம் எந்த ஒட்டியானம் போட்டா நல்லா இருக்கும் இல்லையா, இந்த அருணாக இருக்காத போட்டா நல்லா இருக்குங்களா. இந்த மாதிரி பகவானை கற்பனை பண்ணணும். அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பாருங்களேன், பகவான் உங்க மடியில வந்து உட்கார்ந்துட்டு இருப்பார். இது நான் சொல்லல, பில்வமங்கு தாகூரே சொல்றார், தாகூரார் சொல்றார். தன்னுடைய மடியில வந்து உட்கார்ந்து இருப்பார் பகவான். அதுதான் ஆசைப்படுறார் பகவான். ஆசைப்படுறது அதுதான், என்னுடைய பக்தன் என்ன புகழறான், கீர்த்தனை பண்றான் அப்படின்னும் போது அவர் எந்த வேலையும் தேவையில்லை அவருக்கு. இதுதான்டா என்னுடைய தர்மம் வந்து உட்காந்துருக்கார் பக்கத்துல. அந்த மாதிரி நாமும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். பக்கத்துல ராதை இருப்பாங்க, ராதையும் உள்வாங்குங்க. எங்கேயாவது கோவில் விக்கிரகத்தை போய் பாருங்க, இல்ல ஒரு போட்டோ வாங்கி வச்சுங்க. அந்த போட்டோ வாங்கி உண்மைப்பா உட்காந்து அதை அவரையே உறுத்து பார்த்தாவே போதும். உங்க ஆட்டோமேட்டிக்கா கண்ணுல இருந்து அப்படியே தான ஜலமா வரும்.
அந்த மாதிரி பகவானுக்கு அடிபணிஞ்சு நீங்க கீழ்த்தன்மையிலிருந்து இப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த உணர்வு வரும். பகவானுக்கு வந்தனம் பண்ணணும். எப்படிப்பட்ட வந்தனம் பாருங்க. துரு மகாராஜா என்ன பண்றாரு, ஒத்த காலம் நின்றுட்டு தவம் பண்றாரு. அந்த மாதிரி வந்தனம் எல்லாம் பண்ண தேவையில்லை. ஆத்ம நிவேதனம் வந்தனம் பண்ணாவே போதும் பகவானுக்கு. என்ன சொல்றாரு பாருங்க, என் புகழும் எனது புகழையும் கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். பகவானுடைய லீலைகள் நினைச்சு பாருங்களேன். ஒண்ணு இல்லைங்க, இப்ப நான் கற்பனையில தான் சொன்னேன். அந்த விக்கிரத்தை பார்த்தோன்னா கொலுசு, அப்புறம் அவருடைய ஒட்டியானம், அவருடைய காது அது குண்டலம், அதெல்லாம் சொல்ல சொல்ல அப்படி எனக்கு அது உடம்புலாம் சிலு. அந்த பகவானுடைய இந்த தாமோதர சத்துல பாத்தீங்கன்னா அவருடைய குண்டலை வச்சு பாடுவாங்க பாருங்க, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பகவானுடைய குண்டலம், அதே மாதிரி அவரு கழுத்துல போட்டிருக்க அந்த செயின், அந்த மாலைக்கு அவ்வளவு அழகா நம்ம ஆச்சாரியர்கள் கீர்த்தனை பண்றாங்க, அதை வர்ணிக்கிறாங்க. அந்த பாட்டை கேட்க கேட்க அப்படி இருக்கும். சோ அந்த மாதிரி பகவானை நாமும் உள்வாங்கி நாமும் அந்த கீர்த்தனை பண்ணணும். அது எப்படி கீர்த்தனை பண்றோமோ அதே மாதிரி அவருடைய லீலைகள் ஏகப்பட்ட லீலைகள் இருக்கு. அந்த லீலையை ஒன்று பார்ப்போம். எப்படி வழிபாடு பாடுறாங்க பாருங்க. எப்பொழுதுமே பகவான் கிருஷ்ணரை புகழ்ந்து பாடிக்கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு பக்தியுடன் நித்தியமாக பகவான் கிருஷ்ணரை வழிபடுகிறார்கள். பகவான் கிருஷ்ணருக்கு வந்தனை செய்தபடி. இப்ப நம்மளுடைய ரஷ்யன் பீப்புள் வந்து வந்திருக்கான்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு ஆப்பிரிக்கன் பீப்புளும் வந்திருக்காரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன மாதிரி வாசிக்கிறார் தெரியுங்களா? என்ன தெரியுங்களா? அவ்வளவு அழகா ஃப்ளூட் வாசிக்கிறார், அவ்வளவு அழகா பேட்டி காட்டுறார். அவர் போட்டோ காட்டுறேன் பாருங்க. அவருடைய மனைவி அவ்வளவு அழகா நேசிக்கிறார். அதே மாதிரி பக்தியும் கொடுக்கிறார். அவங்க மனைவி வந்து ரஷ்யன், ஆனா இவர் வந்து ஆப்பிரிக்கன்ஸ். அவ்வளவு அழகா வந்து அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே பகவானுக்கு கீர்த்தனை பண்றாங்க. நாம கூட வந்து பகவானுக்கு பிரசாதத்தை அப்படி சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிடுற ஸ்டைல் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். அந்த உணவு வச்சு அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து வச்ச பிறகு கீழே வந்து நாம எடுத்தோன்னு என்ன பண்ணோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்ணிட்டு பகவானுடைய போக பஜனை பண்ணிட்டு உடனே நம்ம உணவு எடுத்து கொடுப்போம். அவங்க அப்படி இல்லை. ஜலம் கையில வச்சுக்கிட்டு அந்த தட்டை சுத்தப்படுத்திட்டு கையை அதுக்கு ஒரு முத்தரை வச்சுட்டு பகவானே எல்லா தேவர்களையும் வழி கூப்பிடுறாங்க, எல்லா தேவர்களையும் கூப்பிடுறாங்க. இந்த தேவர்களாலும் எல்லா வர்ணம் உள்ளவர்களும் எல்லா வர்ண ஆசிரமங்கள் எல்லாமே செஞ்சு இந்த உணவு கிடைச்சது, இந்த தேவர்களால உணவு கிடைச்சிருக்கு, அவங்க எல்லாருக்கும் நன்றி அப்படின்றாங்க. சத்திரனுக்கு, சூத்தியனுக்கு, வைசியனுக்கு, பிராமணனுக்கு எல்லாருக்கும் நன்றி. அவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த உணவு எனக்கு கிடைச்சிருக்குன்றாங்க. இந்த தேவர்களுக்கு நன்றி, என்னுடைய பகவானுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த உணவை உட்கொள்றாங்க. அந்த உணவை சுத்தப்படுத்திட்டு அது நாம பண்றோமா பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. சாஸ்திரத்தை உணர்ந்து செயல்படுறாங்க. பக்தி இந்த கீர்த்தனை பண்ற இவங்க எப்படி பண்றாங்க, எவ்வளவு ஹைட்டு குதிக்கிறாங்க பாருங்க. பகவானுக்கு கீர்த்தனை பண்றது அந்த உள் வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாது. தன்னை மறந்து கீர்த்தனை பண்ணுவாங்க பகவானுக்கு, இல்லைங்களா? மகாத்மா என்பவர் பரமபுருஷ பகவானிடம் பட்டுவாக இருப்பார். இந்த போட்டோல இருக்க ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்கும். அது நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி பற்றி பார்க்கலாமா, சொல்லலாமா? ரொம்ப நல்லா இருக்கும். சொல்லுங்க குருஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சகுந்தலா மட்டும்தான் இருக்கிறாங்க. பலராமரையா இல்ல, எல்லாம் இந்த வானரங்கள் தான் இருக்கு. கோபுரங்கள்லாம் காணும் இந்த படத்துல. ஆக்சுவலா வந்து இது வந்து தாமோதர அஷ்டகம் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு லீலை இது. இவர் என்ன பண்ணுவாரு, இவங்க வீடு ரெண்டு தெரு தள்ளி சகுந்தலான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். அவங்க வீட்டுல வர பசுமாடு வந்து ரொம்ப நல்ல, அந்த பசுமாடு வந்து அவங்ககிட்ட ஏகப்பட்ட பசுமாடு இருக்கு. ஆனா அது ஒரு பசுமாடு மட்டும் பாத்தீங்கன்னா உயர்ந்த ஜாதி உள்ள பசு. ஆனா நந்த மகாராஜா கிட்ட 8 பசுக்கள் இருக்கு. அது மாதிரி 8 பசு வச்சிருக்கிறாரு. உயர்ந்த ஜாதிகள் அது.
அதோட மதிப்பே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குள்ள மதிப்பு பாத்தீங்கன்னா பல கோடி ஆகும். இப்ப நம்முடைய திருப்பதியில தேவஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ஒரு பசுமாடு இருக்கு, காமதேனு ஒண்ணு இருக்கு. அந்த காமதேனை பாத்தீங்கன்னா அவ்வளோ திடகாத்திரமா, அவ்வளவு பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு ஹைட்டு, அவ்வளவு இதா இருக்கு. அந்த அந்த அமிர்தத்தை, பால் சொல்றது அமிர்தம் தான் சொல்லணும். அது கொடுக்குற அமிர்தத்தை பகவானுக்கு மாத்திரம் தான் அது கொடுப்பாங்க, வேற யாருமே அதை எடுத்துக்கூடாது. அவங்க மட்டும்தான், பகவான் மட்டும்தான். அந்த பசுமாடு என்ன பண்ணோம்னா அதுக்கு ஒரு நந்தவனம் வச்சிருக்காங்க, பிருந்தாவனம் நந்தவனம் வச்சிருக்கிறாங்க. அங்க திருப்பதியில இருக்காது மேல. அந்த இடத்துல அந்த பசுமாடு மேய்க்க விட்டுருவாங்க. அந்த பிருந்தாவனத்துல யாரும் வெளியால் அவ்வளோ அந்த பசுமாடை பார்க்க முடியாது. அந்த பசுமாடு என்ன பண்ணணும்னா அங்க மூலிகை செடியில பார்த்துதான் சாப்பிடும். ஏதாவது பார்த்தீங்கன்னா கண்ட புல்கள்லாம் வளரும் இல்லைங்களா, செடி கொடி நிறைய வளர்ந்து கிடக்கும். ஆனா இந்த மாதிரி பசுக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரத்யேகமாக உள்ள பசுக்கள் வந்து அது என்ன சாப்பிடுதுன்னா மூலிகை செடி மட்டும்தான் சாப்பிடும், கண்ட பில்களை சாப்பிடும். இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா சத்திரி இருக்கான், சூத்திர இருக்கான், வைசியர் இருக்கான், பிராமணர் இருக்கான். பிராமணன் என்ன பண்ணா பக்தி கொடுக்கலாம், சூத்திரன் என்ன பண்ணா அவனும் கேரக்டர் இருக்கு இல்லையா. அது மாதிரி அனிமலுக்கும் அந்த மாதிரி ஒரு இது குணம் உண்டு. இது ஒரு பிராமண குணம். இது இந்த இந்த பசுமாட்டுக்கு இது இந்த மாதிரி மூலிகை மட்டும்தான் சாப்பிடும். அதனால அது கொடுக்குற பால் வந்து பாத்தீங்கன்னா அமிர்தம். இப்ப நம்ம கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா கூட பசுக்களை வளர்ப்பாங்க, எருமையை வளர்ப்பாங்க, பசுக்களும் வளர்ப்பாங்க. அதுல இந்த மாதிரி ஒரு அபூர்வமான பசுக்கள் இருக்கும், 1-2 இருக்கும். முதல்ல எல்லா வீட்லயுமே அந்த மாதிரி பசுக்கள் தான் இருந்தது. காலகட்டத்துல அப்படி மாற மாற என்ன ஆச்சுன்னா அதுல 1-2 கலக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ள ஜாதி உள்ள பசுக்கள் என்ன பண்ணோம்னா வீட்டுல நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது காட்டுல போய் என்ன பண்ணும், அந்த நோய்க்கு இப்போ ஒரு ஒரு அந்த வீட்டு முதலாளி இருக்காரு, அந்த வீட்டுல யாரோ உறுப்பினர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உடல் சரியில்லைன்னா அந்த பசுமாடு அவர் முகந்து பார்த்து அவரோட உடல் ஹீட்டு, சூடு, அந்த சூடு தன்மை என்ன, அவர் கொடுக்கிற காற்று, அவருடைய காற்று என்ன மாதிரி காற்று, மூச்சு காற்று எப்படி வருது, அவரோட உடல் தன்மை என்ன, அந்த உணர்வு என்ன, இதெல்லாம் அந்த பசுமாடு உணர்ந்து அது என்ன பண்ணும், அதுக்கு ஏற்ற மாதிரி காட்டுல போயிட்டு அந்த மூலிகை உள்ள இதை மட்டும்தான் சாப்பிட்டு அந்த பால் அந்த குழந்தை அந்த நோயாளி கொடுத்தாங்கன்னா உடனே சரியாயிடும். இதுதான் தெய்வீகமான குணங்கள் பசுக்களுக்கு. அதுதான் வந்து 1000 பசுக்கள் வளர்க்குறோமோ இல்லையோ, ஒரு பசுக்களை வளர்த்தாவே நாம வந்து முக்தி அடைவோம். ஒரு பசு வீட்டுல வளர்த்தாவே போதும், முக்தி தான் நம்ம. அட்லீஸ்ட் அதுதான் சொல்லுவாங்க, ஒரு வியாபாரம் தொடங்குறோம்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பசுவாவது வளர்க்கணும், அந்த வியாபாரம் விருத்தி அடையணும்வாங்க. ரொம்ப பெருசுலா போகும். ஒரு வைசியனு கூட கடமை அதுதான். ஒரு வைசியன் என்ன பண்றான், ஒரு விவசாயம் பார்க்கறோம் பசுமாடு வச்சிருப்பான், ஒரு வியாபாரம் பார்க்கறோம் பசுமாடு வளர்ப்பான். ஒரு பிசினஸ் தொடங்குறியா பசுமாடை வளர்த்துக்கோங்க. அப்படி இல்லையா, வளர்க்க முடியலையா, கோவில்லையாவது ஒரு பசுமாடுக்கு தானம் கொடுங்க. சரி, உங்களுக்கு அந்த தானம் தான் கொடுக்க முடியல, அவ்வளவு பண வசதி இல்லப்பா அப்படின்னு, பரவாயில்ல, வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள், 6 மாசத்துல ஒரு நாள் கொடுங்க. உங்களுக்கு நல்ல நாள் கொண்டு போயிட்டு அந்த கோமாதாக்கு உங்களால முடிஞ்சது ஏதாவது டொனேஷன் கொடுங்க, ஏதாவது ஒரு கட்டு புள்ளியாவது வாங்கி கொடுங்க, உங்க வியாபாரம் விருத்தி அடையும். ஏன்னா பசுக்கள் வந்து ஒரு தெய்வீகமான குணம் உள்ளது அதுகிட்ட. நம்ம நிறைய பேர் புரிய மாட்டோம். அந்த மாதிரி இந்த தாய் கிட்ட, சகுந்தரா கிட்ட ஒரு பசுமாடு மட்டும் இருக்கு. அப்போ அந்த பசுமாடு அந்த மூலிகை கிடைக்கிற அமிர்த பாலை கொண்டு வந்து அந்த அம்மா வெண்ணெய் செய்யும், நிறைய பன்னீர்லாம் செஞ்சு எல்லாருக்கும் வியாபாரம் பண்ணுது. அதை வச்சு அந்த அம்மா சாப்பிட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய எப்பவுமே நமக்கு ஒரு குணம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிடறோட அடுத்த வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. அது மாதிரி பகவான் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அந்த சகோதரா வீட்டு பாலை குடிக்கணும், அந்த வெண்ணெயை சாப்பிடணும், அவங்க எடுக்கிற பட்டரை சாப்பிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கோபுரங்கள்லாம் ரெடி பண்ணிட்டு அவங்க வீட்டுக்குள்ள திருட போறாரு. அப்ப இந்த அம்மா எங்கேயாவது எப்பயும் வெளியே போயிட்டாங்களான்னு பாத்துக்கிட்டு அவங்க வீட்டுல யாருமே இல்லைன்னு போது 2 கதவையும் மூடிட்டு உள்ள போய் ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. இந்த கோபர்கள் இந்த வானரங்கள் எல்லாம் போய் உள்ள போய் எல்லாத்தையும் பானைகள் எல்லாம் உடைச்சு இடிச்சு நாசம் பண்ணி கோபர்களாவது ஏதாவது அமைதியா ஏதாவது செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த வானரங்கள் என்ன பண்ண, இந்த சட்டி பானையெல்லாம் உடைச்சிடும், மண்பானையெல்லாம் உடைச்சிட்டு அங்க 2 பாத்ரூம் 1 பாத்ரூம் போயிடும், எங்களால அசியம் பண்ணிட்டு போயிடும் இந்த வானரங்கள். அப்போ சகுந்தலா வந்து பாக்குறாங்க வீட்டு பாருங்க, என்னடா இது எல்லா பானையும் உடைச்சு போட்டானே அப்படின்னு.
அப்போ அவன் மகனை கேட்கறான், யாரா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்? யாரு? கிருஷ்ணன் தான் வந்து போயிட்டான். அவன் கோபர்கள் எல்லாம் வந்தாங்க. பலராமனும் அவன் 2 பேரும் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு. உடனே போய் சகுந்தலா போய் அங்க போய் கேட்கறாங்க. தாயார்கிட்ட போய் சொல்றாங்க, யசோதா, அடியே யசோதா, உன் பையன் வந்து என் வீட்டை வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டாண்டி, வந்து பாருடி வந்து என் வீட்டை. அப்போ உடனே யசோதா பாக்குறாங்க, அடி ஏண்டி இந்த மாதிரி பண்ணின்னு இருக்கிறேன்? என் பையன் அழகா படுத்துட்டு இருக்கான், அவன் அண்ணன் தம்பி 2 பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க, அந்த நண்பர்கள் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உன் வீட்டுக்குள்ள எப்படி வந்தாங்க? இங்க இருக்கிறாங்க, நீ வந்து அங்க இருக்கு சொல்றீங்க. என் வீட்டை வந்து பாரு, ரொம்ப அசிங்கம் பண்ணிட்டு போயிட்டாங்க. வானரங்கள்லாம் வந்து என்னென்னமோ பண்ணிட்டு போயிருக்கு, வீட்டை ஒரு வெடி பண்ணிடுச்சுன்னு. என் பையன் அது மாதிரிலாம் இல்ல, நீ பாத்தியா? நீ கிளம்பு போ அப்படின்னு திட்டாங்க யசோதாய். உடனே இந்த அம்மா சகுந்தரா சொல்றாங்க, நீ ஒரு நாள் என்கிட்ட மாட்டோடா கிருஷ்ணா, உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா திட்டுறாங்க. போ அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு கண்ணை காட்டி விட்டாரு. அந்த அம்மா போயிட்டாங்க. சரி, இவன் இதே மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கானே, இவனுக்கு எப்படியாவது பிடிக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, வீட்டை சுத்தி மணிகளை கட்டி வைக்கிறாங்க. அங்க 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 நம்ம வீட்டுல மணி அடிக்கிறோம்ல கோயிலுக்கு, நம்ம அந்த ஆராதனை பண்ணும் போது, நிவேதனம் பண்ணும் போது மணி அடிப்போம் இல்லையா, அந்த மணியை எங்க பார்த்தாலும் கட்டி வச்சிடறாங்க. ஏன்னா ஒரு வாட்டி பண்ணா இவதான் கிருஷ்ணன் பண்றான்னு சொல்லிட்டாங்க. 2வது வாட்டி என்ன பண்றாரு, வீடெல்லாம் ஃபுல்லா லாக் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்டா வீட்டை லாக் பண்ணிட்டாங்க. அப்படியே ஓட்டை பிரிச்சுன்னு உள்ள இறங்குது, இவங்க மேல ஓட்ட கூரை ஓட்டை பிச்சுட்டு உள்ள இறங்குது. அப்ப இந்த அம்மா பண்ணிச்சு, இப்போ கூரையும் பிச்சுட்டு வரானே இவன், இவன் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் மணியை கட்டி விட்டாங்க, வீட்டை ஃபுல்லா மணி கட்டி விட்டாங்க. இவங்க ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டாங்க. இந்த மணி ஒரு மணி அடிச்சா போய் டக்கு டக்கு டக்குன்னு எல்லா மணியும் அடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ பகவான் வர ஓட்டை பிரிக்கிறார். அவர் தான் முதல்ல ஓட்டை பிரிப்பாரு. அதுக்கப்புறமா தான் கோபுரங்களை இறங்கி ஒரு வானரத்தை உள்ள இறக்குவாரு, சுத்தி பார்க்க சொல்லுவாரு யாரை இருக்காங்களான்ட்டு. யாரும் இல்லைன்னா எல்லாரும் இறங்குவாங்க. கடைசிதான் கிருஷ்ணர் இறங்குவார். சோ அந்த மாதிரி ஒரு திட்டம், சட்ட திட்டங்களை இவங்களும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அந்த கூரையை பிரிச்சுக்கிட்டு உள்ள இறங்குறாங்க. உள்ள இறங்கிட்டு அவங்க வேலையை காக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்ப இறங்கும் போது பகவான் சொல்றார், மணிகளா, ஓட்டை பிரிக்கும் போது சொல்லிட்டார், யாரும் அடிக்க கூடாது. என் நண்பர்கள் எல்லாம் வந்து அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்க போன பிறகு நீ மணி அடிச்சா போதும், அதுக்கு முன்னாடி யாரும் அடிக்க கூடாது. சொன்ன உடனே பகவான் சொன்ன உடனே மணிகள் என்ன பண்ணோம், மணிகள் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ஒரு அசுரன். மணிகள் எல்லாமே ஒரு அசுரன். அதை பத்தி ஒரு கதை இருக்கு, பின்னாடி பண்ணி. அந்த அசுரன் மணிகள் என்ன சொல்லுதுன்னா, சரிங்க பகவானே, நீங்களே சொல்லிட்டீங்க, சொன்ன பிறகு நாங்க ஏன் அடிக்கிறோம்? அடிக்க மாட்டோம், நீங்க உள்ள இறங்கி உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுச்சு இந்த மணிகள். உடனே என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஆளுங்க எல்லாம் உள்ள இறங்கிட்டாங்க. உள்ள இறங்கி ஃபுல்லா காம்ப்ளீட்டா கிட்ட தூம் பண்ணிட்டாங்க. தூம் பண்ணிட்டு அப்ப பகவான் மட்டும் அந்த உரல் மேல உட்காந்துக்கிட்டு அவர் பாட்டு கம்முன்னு பார்த்துக்கிட்டு இருக்கார். இவங்க எல்லாம் சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கோபர் அவர் என்ன பண்ணிட்டாரு, பகவானோட வாயில எடுத்தும் போய் வெண்ணெய் வச்சார். நாங்கெல்லாம் சாப்பிட்டு நீ என்னடா சாப்பிட்டாம இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வாயில் நுந்திட்டாரு. நொந்தன உடனே இந்த மணிங்க டங்கு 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 டங்குன்னு எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த வானம் எல்லாம் பிச்சுக்கிட்டு அளவு ஓடுதுங்க, மேல ஓட்டை பிச்சுட்டு பிச்சுன்னு எல்லாம் ஓடுதுங்க. எல்லா கோபுரங்களும் ஓட்டாங்க, பகவான் மட்டும் மாட்டிக்கிட்டாரு. பக்கத்துல வந்து பிடிச்சிட்டான். அப்போ மணிகிட்ட கேட்கிறாரு, ஏண்டா மணிகளா, நான் சொல்லித்தானே இருந்தேன் அடிக்காதீங்கன்னு சொன்னேன், ஏண்டா அடிச்சீங்க அடி. அப்போ அந்த அசுர மணி சொல்லுது, பகவானே, நான் முற்பிறவில ஒரு அசுரனா இருந்தேன், எனக்கு முத்தி கொடுத்தீங்க, நான் உங்களை கேட்டேன், உங்களுக்கு நாங்க டெய்லி சேவை பண்ணணும், அதனால எனக்கு அந்த பிரார்த்தனை கொடுத்தீங்க. உங்களை எப்பெல்லாம் ஆராதனை பண்றாங்களோ, எப்பெல்லாம் நைவேத்தியம் பண்றாங்களோ, நிவேதனம் பண்றாங்களோ, அப்பெல்லாம் நான் உங்க கூட இருக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுவும் பக்தர் கையில இருக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு நிவேதனம் பண்ணும் போது அடிக்காத மணி நான் என்னத்த ஜென்மம் எடுக்க போறேன் அப்படின்னு கேக்குது இந்த மணிகள். ஏன்னா பகவான் வாயில வச்சுட்டான் வெண்ணைய, வச்ச உடனே அது அவர் சாப்பிடாம இருந்தாருன்னா அவன் அடிக்க மாட்டாங்க, அடிக்காம இருந்திருக்கும். பகவான் வாயில வச்சாச்சு இல்லையா, சாப்பிட்டார் இல்லையா, அப்ப மணிகளோட கடமை என்ன, அது செஞ்சுதானே ஆகணும். அதுதானே வரமே வாங்கி வந்திருக்கேன். அடாடா தப்பு பண்ணிட்டோமாடா, சரிதான், உங்களை சொல்லி குறை சொல்ல முடியாது, உங்க கடமையை நீங்க பண்ணிட்டீங்க, சரி நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சகோதரா பிடிச்சி இழுத்துன்னு போகுது அந்த அம்மா, பிடிச்சி இழுத்துன்னு போகுது. அப்ப பகவான் கிருஷ்ணன் சொல்றாரு, தாயே என்னை இப்பயே விட்டுடு, ஏன்னா பெரிய வில்லங்கத்துல நீ மாட்டிப்ப, விட்டுடு அப்படின்னு. நீ வாடா மகனே அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போறாங்க.
அப்போ நந்தர் வாசப்படில உட்காந்துட்டு இருக்காரு, அந்த காம்பவுண்ட் வாசல் உட்காந்துக்கிறார். ஏன்னா வடநாட்டுல ஒரு சிறப்பு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டு தலைவர் உட்காந்துருந்தாருன்னா ஆம்பளைங்க உட்காந்துருந்தாங்கன்னா பொம்பளாட்டி என்ன பண்ணுவாங்க, தலையில முக்காடு போடுவாங்க. இந்த அம்மா வந்து இந்த இழுத்துன்னு வரனால முக்காடு போடாம வந்தனால நண்பர் உட்காந்து நண்பரோட நண்பர்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. உடனே இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஆம்பளை எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே முக்காடு போட்டாங்க. அப்ப இந்த ஒரு கையை விட்டாங்க, பகவானை விட்டாங்க, பகவானை கையை பிடிச்சு வந்தாங்க இல்லையா, அந்த கையை விட்டாங்க. அவ்வளவுதான், அவரு ஜிப்டா பறந்து விட்டார். போனது மட்டும் இல்லாம அவரு போனா பரவாயில்ல, அவனுடைய அந்த அம்மாவுடைய சகுந்தலாவுடைய மகனை கையில குத்துட்டு போயிட்டார். இந்த அம்மா இதுக்கு வந்து கிருஷ்ணன் தான் நான் பிடிச்சி இழுத்துன்னு போறேன்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா அவங்க பையனை பிடிச்சி இழுத்துன்னு போகுது உள்ளார. பகவான் அங்க போயிட்டார், அங்க போய் அவர் ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டார், எல்லாரும் கோப்பர்லாம் உட்காந்துக்கிட்டாங்க. உடனே இந்த அம்மா சகுந்தலா சத்தம் போடுறா, அடியே யசோதா வெளியே வாடி, பையனை கையங்கோலமா பிடிச்சான்ட்டு வந்து பாரு, வீட்டை நாசம் பண்ணி வச்சிருக்காண்டி, மணியெல்லாம் கட்டி வச்சேன், இப்ப மணி காட்டி கொடுத்துச்சு இவனை அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அவனே யசோதா வெளியே வந்து பாக்குறாங்க, ஏய் உங்ககிட்ட புத்தி இருக்கா புத்தி இல்லையாடி அப்படின்னு. அந்த அம்மா முட்டாள்தனமா செயல்படுறியா அப்படின்னு அந்த அம்மா திட்டுது. ஏன்டி இப்படி சொல்ற அப்படின்னு. பக்கத்துல யார் இருக்கான்னு முதல்ல பாருடி, ஏன் பையன் உட்காந்து அங்க அழகா விளையாடிட்டு இருக்கான், நீ என்னடி யார் குழந்தைய வச்சிருக்க, உன் பையனை கூடாது இது மாதிரி சொல்லுங்கிறேன். ஏன் பையன் அப்படி திட்டி பார்த்தா இவன், டே நீ எப்படா வந்த இங்க அப்படின்னு. அம்மா அங்க நந்த மாமாவை நீ பார்த்த இல்லையா, பார்த்த உடனே நீ கையை விட்டியா, என்ன மாட்டி விட்டு அவன் போயிட்டான், கிருஷ்ணன் ஓடிட்டான் அப்படின்னு அவன் சொல்றான். சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு, ஏய் கிருஷ்ணா நீ ஒரு நாள் 100 நாள் வசமா மாட்டுவ, நான் அப்ப வச்சுக்கிறேன் அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, இன்னைக்கு உன் மகன் மாட்டிக்கிட்டான், நாளைக்கு உன் புருஷனை மாட்ட விட்டுருவேன், ஜாக்கிரதையா போ அப்படின்னு பகவான் வந்து கண்ட்ரோல். அந்த மாதிரி பகவான் லீல பண்ணுவார். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரியுது பாருங்க, ரொம்ப அற்புதமான, அதாவது தொண்டு, பகவானுக்கு தொண்டு, அந்த பசுமாடோட தொண்டு, அந்த சகுந்தர தாயோட அந்த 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 எப்படி சொல்ல வருது, ஒரு இலகன மனசு அந்த அம்மாக்கு. இலகம், அந்த அம்மா சகுந்தரா பத்தி ஒரு கதையை சொல்லலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அந்த அம்மா கிட்ட. ஒரு அதாவது என்ன சொல்றது, ரொம்ப புத்திசாலியும் இல்லை, கோடையாவும் ஒரு முட்டாள்தனமாவும் இல்லை அந்த அம்மா. ஒரு வெகுளித்தனமா இருக்கிறாங்க, அந்த வார்த்தை தான் வெகுளித்தனம், வெகுளித்தனமாவே இருக்கிறாங்க சகுந்தரா தாய். இந்த குணம் ஏன், பக்தன் பகவான் மேல உள்ள அந்த பாசம், அந்த பற்று, பகவான் மேல பாசம். பகவான் கிட்ட அப்படிதான் நடந்துப்பாங்க பக்தர்கள் எல்லாருமே. அவர் என்ன பொறுப்பு பண்ணாலும் சரி ஏத்துப்பாங்க, இருந்தாலும் அவங்க திருத்த பார்ப்பாங்க. அந்த வெகுளித்தனம் சகுந்தரா தாய் கிட்ட இருக்கு. யசோதா தாய்க்கு பாருங்க, தன் மகன் தப்பு செய்ய மாட்டானது ஒரு திடமான நம்பிக்கை அந்த அம்மா. இந்த கோபுரங்கள் பாருங்க, பகவானை விட்டு நாங்க எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவர் வாயில வைக்கிறது. சோ இது எல்லாமே ஒரு சேட்டைகள் பண்ணாதான் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அது பின்னாடி நல்லா இருக்குன்றது இது சாஸ்திரம் சொல்லுது இல்லைங்களா. அந்த மாதிரி எதை சொல்ல வரேன்னா, பகவான் கிட்ட இந்த மாதிரி லீலைகள்லாம் நாம உள்வாங்கி நாம செயல்பட ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கலாம். அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது இந்த லீலையை நினைச்சு பாருங்களேன், உங்களுக்கு சிரிப்பா வரும், அந்த விஞ்ஞானம் புரியும், ரொம்ப அழகா இன்னும் கொஞ்சம் சிறப்பா நீங்க செய்ய ஆரம்பிக்கும். இது மாதிரி லீலைகள் நிறைய இருக்கு பகவானுடைய லீலைகள். அதெல்லாம் அதை படிச்சு படிச்சு தெரிஞ்சு அதை செயல்பட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம தெரியும். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 15வது ஸ்லோகம். हरे कृष्णा. ज्ञान यज्ञेन चापन्ये यजन्तो मामुपासते एकत्वेन पृथक्त्वेन बहुधा विश्वतोमुखम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஞான யாகத்தால், அதாவது ஞான யாகத்தால் ஈடுபட்டு இருக்கும் பிறர் பரமபுருஷரை தன்னிலற்றவராகவும் பலரை வேறுபாட்டவராகவும் விஸ்வரூபத்தில் வழிபடுகின்றன. இது வந்து ஞான யோகம். இப்ப அவங்க முன்னாடி பார்த்ததுல பக்தி யோகம், பக்தியில பண்றது. இது ஞான யோகத்துல. இப்ப ஞான யோகத்துல ஈடுபட்டு இருக்கோம், பிறர் எப்படி பண்றாங்க பாத்தீங்கன்னா, பரமபுருஷரை வேதங்கள் மூலியமா, உபநேசங்கள் மூலியமா, அவருடைய லீலைகள் மூலியமா, அவருடைய புராணங்கள் மூலியமா அது படிக்க படிக்க நமக்கு என்ன பாருங்கலாம், நம்முடைய ஆத்ம ஞானம் புரியும், அந்த ஞானம் வந்துடும். சாத்தியம் எல்லாருடைய தத்துவத்தையும் படிக்கும் போது அவருடைய செயல்பாடு பாத்தீங்கன்னா உடனே வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த தான் என்ற அகந்தை இல்லாம அந்த ஞானத்தை எடுத்துக்கணும்.
ஆன்மீக ஞானத்தை தான் என்ற ஞானம் கொடுக்காது. ஏன்னா பகவானுடைய லீலையை படிக்கும் போது அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த இது வந்துடும். ஆனா ஒரு தொழில் சார்ந்த அந்த ஞானத்தை யூஸ் பண்ணும் போது பாத்தீங்கன்னா பற்றாயிடும். தொழில் சார்ந்த செயல் அந்த ஞானத்தை யூஸ் பண்ணும்போது, இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு கதை படிச்சோம், அந்த போன கிளாஸ்ல படிச்சோம்னு நினைக்கிறேன். ஒரு அந்தனர் வந்து யாகசாலையில உட்கார்ந்துட்டு யாகம் பண்றாருன்னா அது தொழில் சார்ந்து பண்றாரு. அதுல வந்து அவங்க ஒரு தட்சணை கொடுப்பாங்க. அப்ப அந்த அந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு கொடுக்குற ஞானமா போயிடுது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, பந்தப்பட்டு போறாங்க. பந்தப்பட்டு போறதுனால அப்ப அந்த இடத்துல வந்து அவங்களுடைய சுபாவம் எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். ஆனா அதே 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 ஞானத்தை பகவானுக்கு பக்தியில முழுமையா ஈடுபாடுகள் எதிர்பார்ப்பு இல்லாம அந்த பக்தி அவங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா தன்னிலை அடைவாங்க. அப்ப தனி தத்துவமா தெரியும். அவனை பார்த்தீங்கன்னா தனி தத்துவமா தெரியுவாங்க. அப்ப அந்த மாதிரி ரூபத்துல பகவானுக்கு நாம தியானம் பண்ணணும். அப்ப ஞான யோகம் ரொம்ப முக்கியமானது. அவருடைய லீலை, அவருடைய வைபவம், அவருடைய விஸ்வ ரூபம், அவருடைய விராட் ரூபம், இதெல்லாம் நம்ம தெரிகிறோம் இல்லையா, பகவத்கீதை மூலயமா படிக்கிறோம் இல்லையா, படிச்சு அதை நாம கற்பனை பண்ணலாம். இதுலயே உண்டு, ஞான யோகம் இருக்கு இல்லைங்களா, கர்ம யோகம் இருக்கு, அஷ்டாங்க யோகம் இருக்கு, நிஷ்காம கர்ம யோகம் இருக்கு, சகாம கர்ம யோகம் இருக்கு. இதெல்லாம் கூட ஒரு யோகம் ஒன்று இருக்கு. கும்பிய யோகம் சொல்லுவாங்க, ரகசியமான யோகம் அது, கற்பனை யோகம் அது. பகவானுக்கு கற்பனையிலே பக்தி கொடுக்கலாங்க. அது ஒரு அது மாதிரி யோகம் யாருக்குமே கிடைக்காது. நீங்க நினைச்சு பாருங்களேன். இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது பகவான அந்த ரகசியமான உறவுல அந்த பக்தி அந்த யாகத்தை பண்ணி பாருங்களேன், முக்தி வாழ்நாளில் முக்தி கிடைச்சிடும். அது வந்து நம்முடைய அகிரீஷ் மகாராஜா இருக்கிறார், பில்லோ மன்று தாகூரா இருக்கிறார், எவ்வளவு மன்னர்கள் இருக்காங்க, எவ்வளவு ஆச்சாரிகள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி பக்தி தான் பகவான் கொடுப்பாங்க. கற்பனையிலேயே பகவான் கொடுப்பாங்க. கற்பனையிலேயே பகவானுக்கு பக்தி கொடுத்தீங்கன்னா பகவான் ஏத்துக்கிறார், அந்த பக்தியை முழுமையை ஏத்துக்கிறார், 100% ஏத்துக்கிறார். அப்போ ஞான யோகத்தால் ஈடுபட்டு இருக்கும் பிறர் பரமபுருஷர் தண்ணீரற்றவராகவும் பலரின் வேறுபாட்டவராகவும் விஸ்வரூபத்தில் வழிபடுகின்றன. அப்போ பகவான் கிருஷ்ணன் மறைமுகமாக வழிபாடு, எப்படி ரகசியமான வழிபாடு. 3 விதமான ஞானம் உள்ளவர்கள் அவங்க. பரமபுருஷ பகவான் விஸ்வரூபத்தை ஏற்று வழிபடுவர்கள், ஏதேனும் ஒரு உருவத்தை இறைவனாக கற்பனை செய்து அதனை வழிபடுவன், தன்னை இறைவனுக்கு சமமாக தன்னை வழிபடுவன். ஒரு சாதாரண கல்ல கூட ஒரு சிற்பி நினைச்சாருன்னா பகவானை வர வச்சிருவான். ஆனா பகவான் அந்த கல்லுக்குள்ளே இருக்கிறாருன்றத பிரகலாத மகாராஜா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பிரகலாத மகாராஜா மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. கல்லுக்குள்ளேயே இருக்கிறார், தூணுக்குள்ளேயே இருக்கிறார், மண்ணுக்குள்ளேயே இருக்கிறான்னு சொன்னதுனால நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த கல்லு சிற்பி ரொம்ப அழகா செதுக்கிறாரு, செதுக்கி பகவானை உருவாக்குறாரு. ஆனா அந்த கல்லுக்குள்ள ஆல்ரெடி பகவான் இருக்கிறது பக்தனுக்கு தெரியும். இப்போ கோவர்த்தன மலையில போய் போனீங்கன்னு வச்சுங்களேன், கோவர்த்தன மலைக்கு இப்ப கோவர்த்தன பூஜை நடந்தது, அந்த மலைக்கு போனீங்கன்னா அது பாறையா தெரியாது பக்தனுக்கு, பகவானுடைய அங்கமா தெரியும். அதுதான் பக்தன். கோவர்த்தன மலை அவ்வளவு பெரிய மலை, இன்னைக்கு கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்து சொல்றாங்க, வேதம் சொல்லுது. அது ஹைட் குறைஞ்சிட்டே வந்துடுச்சு. ஆனா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு இத்தனை அடி ஹைட்டுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து 10% தான் அது ஹைட்டே இருக்கு. 100% சொன்ன ஹைட்டு இப்ப 10% தான் ஹைட்டே இருக்கு. அந்த நீளமும் குறைஞ்சி வந்துட்டே இருக்கு. அது அந்த கோவர்த்தன மலை சுத்தமா குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கலேன், கலியுகம் காலி அப்படின்னு ஒரு வேதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த அந்த கோவர்த்தன மலையில அந்த அந்த இருக்கிற பாறைகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். பாறையா பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியே தெரியாது. ஆனா அதே வந்து இது கோவர்த்தன மலை, இது பகவானுடைய மலை, பகவானுடைய பக்தனா பாருங்களேன், அந்த மலையில கிருஷ்ணரா தெரிவார். அந்த கல்லை பாத்தீங்கன்னா அந்த சேப் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரா தெரிவார். அந்த சேப் பாத்தீங்கன்னா பலராமையா தெரிவார். அந்த சேப்பை பாத்தீங்கன்னா கோபரா தெரிவாங்க. அவங்க லீலை தான் தெரியும் அந்த மலையில. இது என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் கற்பனை. இது ஒரு பக்தி, இது ஒரு பக்தி. இந்த பக்திக்கு ரொம்ப இம்பார்ட்டன். 20-25 பார்க்க போறோம் நாம்.
அப்ப தன்னை இறைவனுக்கு சமமாக கருதி தன்னை வழிபடுவன். ஆனா நம்ம இன்னும் ஒரு வகை சொல்ல போனா நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம் தான். நாம எல்லாருமே பகவானுடைய அம்சம் தான். நாம மட்டும் இல்ல, மனுஷன் மாற்றம் இல்ல, எல்லா ஜீவராசிகளுமே பகவானுடைய அம்சம் தான். சரிங்களா? சரி மாதாஜி பிரபு, இந்த கிளாஸ் இதை நிறுத்திப்போம். நாளைக்கு 16வது பதம் நாளைக்கு பார்ப்போம். இனி வரதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பகவானுக்கு எப்படிலாம் நாம பக்தி கொடுக்கணும், எப்படி வந்தனம் பண்ணணும், அது ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் அந்த பூ புஷ்பம்லாம் எப்படி வைக்கணும், ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் படிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சங்கர பங்கானாம் பாவனிய வைஷ்ணவினம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. डाउट केकलाम. हरे कृष्ण.